ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் ஹரே கிருஷ்ணா. இவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க கொஞ்சம் எனக்கு இந்த வீடியோ வரல, எனக்கு அது வீடியோ மட்டும் வராது, மற்றபடி ஆடியோ எல்லாம் கிளியரா இருக்கும். கொஞ்சம் இருங்க ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் 17. ரொம்ப அழகான அத்தியாயம். முடிவுரை வந்திருக்கோம். ஞான யோகத்துல, அதாவது 5வது அத்தியாயம். இது நிறைய விஷயங்களை இதில் பார்க்க போறோம். பகவான் இதுல இருந்து தானத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு இந்த அத்தியாயத்துல. தானம் 7 விதமான செயல்பாடு ரொம்ப அழகா விரிவா நம்மளுக்கு கொடுக்குறார். அர்ஜுனன் தத்துவத்தை கேட்கிறார். முதல் பதத்திலே பாத்தீங்கன்னா அர்ஜுன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட தத்துவத்தை பத்தி கேட்கிறார். பகவான் என்ன பண்றார், அந்த 7 விதமான செயல்பாடுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகா அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அந்த 7 விதமான செயல்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, உணவு, தானம், நம்பிக்கை வழிபாடு, யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, நடத்தை. இந்த 7மே சிறப்பா அது நம்ம 14 அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த குணத்துக்குள்ளார என்னெல்லாம் செயல்பட்டோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது நார்மலா ஒரு பேசிக்கா நம்ம படிச்சோம். ஆனா இன்னைக்கு இந்த 7 விதமான செயல்பாடுல சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்துல இருந்தா எப்படி அவங்க செயல்படுறாங்க அப்படின்றத நாம இந்த அத்தியாயம் மூலியமா நாம விரிவா அதை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம மனைவி சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தர்கள். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நேற்று நாமோ 16வது அத்தியாயம் சுருக்கத்தை பார்ப்போம். ரொம்ப அழகான அத்தியாயம் அது. 26 தெய்வீகமான குணங்கள், அசுர குணங்கள் 6. ஆனா பகவான் பாத்தீங்கன்னா விரிவா நம்ம கொடுக்குறார். 7ல இருந்து 24வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அசுரத்தன்மையை பத்தி ரொம்ப அழகா கொடுத்திருந்தார். விளக்கமா படிச்சிருப்போம் நேற்று நம்ம. அசுர குணங்கள் பாத்தீங்கன்னா 6 தான். ஆனா தெய்வீக குணங்கள் 26 குணங்கள். அதை பத்தி விரிவா நம்ம படிச்சிருப்போம். இப்போ இதுல நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா நம்ம நார்மலாவே நம்ம செயல்படுற விஷயங்கள் நம்ம அறியாமே நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒருத்தர் ஏதாவது நமக்கு உதவி பண்றாங்கன்னா உடனே அவங்க கிட்ட ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லுவோம், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அப்போ அந்த நன்றி சொல்லும் போது பாத்தீங்கன்னா எதிர்த்தாப்ப கொடுக்குறவரு, நமக்கு இது ஹெல்ப் பண்றவரு, நமக்கு தானம் கொடுக்குறவரு, அப்போ அது என்ன பாத்தீங்கன்னா அவர் தற்பெருமையில கொண்டு போய் விட்டுரும். அவரை தற்பெருமையில கொண்டு போய் விடும். சோ அது சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அதுதான் நம்ம வேதம் சொல்லுது, அதுமே சொல்லக்கூடாது. அது என்ன சொல்லணும்னா பகவான் நாமத்தை சொல்லலாம். பகவானுடைய கிருபையில உங்க மூலியமா எனக்கு அந்த உபயம் கிடைச்சது, பகவானுக்கு நன்றி அப்படின்னு சொல்லலாமே தவிர அந்த பௌதீக ஆளுக்கும் சரி, அதே தெய்வீகமான ஆளா இருந்தாலும் சரி, பௌதீகமான ஆளா இருந்தாலும் சரி, மனுஷன் தான் நரன். நரனுக்கு நம்ம நன்றி சொல்லவே கூடாது. சொன்னோம்னா நாமளும் பௌதீகத்துல போவோம். அவர் தானம் கொடுத்தாரு, ஏதோ நமக்கு உதவி பண்ணாருங்களா, அவரும் அந்த குணத்துக்கு போயிடுவார். அதுதான் ரசோ குணத்தில். இதுதான் இது பாத்தீங்கன்னா அசுர குணங்கள் சொல்லப்படுது. அப்ப நன்றி எப்படி சொல்றது? பகவான் மூலியமா தான், பகவானை மையப்படுத்தி தான் நன்றி சொல்லணுமே தவிர நம்ம பௌதிக தன்மையோட நம்ம சொன்னோம்னா அது நம்ம பற்றாயிடுவோம். அவர் கேட்கிறவரும் அந்த தன்மையில அவரும் பற்றாயிடுறாரு இல்லைங்களா? அவர் கொடுக்குறவர், தானம் கொடுக்குறவரும். சரி, நம்ம என்னென்ன பார்க்க போறோம்ன்றத இந்த அத்தியாயத்துல ஒரு சிறப்பு பார்க்க போறோம். இதுல என்ன சொல்ல வருதுன்னு ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் முதல் ஸ்லோகத்துல ஒரு கேள்வி கேட்கிறார், தத்துவத்தை கேட்கிறார். குறைகள், அதாவது குணங்களுக்கு அடிப்படையான வகைகள் அப்படின்னு கேட்கிறார் முதல் ஸ்லோகத்திலேயே.
அதுக்கு பகவான் வந்து 2ல இருந்து 22வது பதம் வரைக்கும் அதுல விரிவா கொடுக்கிறார். அதாவது இந்த முக்குணங்கள்ல சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம்ல நம்ம எப்படி எல்லாம் செயல்படுறோம் அப்படின்றத கொடுக்கிறார். உணவு, தானத்தை பத்தி, நம்பிக்கை வழிபாடை பத்தி, யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, நடத்தை, இந்த 7 விதமான செயல்பாடுகள் நம்ம முக்குணங்கள். இதுதான் முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப முடிவு கொடுக்கிறார். அதுக்கு முடிவு நம்ம என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி இந்த ஒரு பிராமண குவாலிட்டியில சொல்றது ஓம் சக்தி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நம்ம தான் ஒரு ஸ்லோகம் படிக்கிறோம், நம்ம ஒரு கீதை கேட்கிறோம்னா இதை ஓம் சக்தி சொல்லி நம்ம தொடங்கணும்னா ரொம்ப நல்லது இது, இல்லைங்களா? அதே மாதிரி அசத்துனா என்னன்ற அதை பத்தியும் பகவான் வந்து இதுல கொடுக்க போறார். கடைசியா நாம படிக்க போறோம். அது என்னன்றதையும், அசத்துனா என்னன்னு பாத்தீங்கன்னா வேதத்துக்கு எதிர்மறையான செயல்பாடு, வேதத்துக்கு எதிர்மறையான செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா அசத்துல போய் முடியும். அப்ப அசத்துக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதோட பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்தோட நமக்கு வந்து பிரார்த்தம் கிடைக்காது. ரொம்ப கடினமான செயல்பாடு தான் இருக்கும். அப்ப அசத்து வந்து ரொம்ப மோசமான செயல். அது அதை பத்தி இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விரிவா கொடுக்க போறார். பார்ப்போம். ஸ்லோகத்துல அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 17 நம்பிக்கையின் பிரிவு. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 17 நம்பிக்கையின் பிரிவுகள். பதம் 1. அர்ஜுன உவாச்ச ஏ சாஸ்திர விதம் உத்ஸுஜ்ய வியஜந்தே சத்ர யான்விதாக தேஷாம் நிஷ்டா விதாக தேஷாம் நிஷ்டா துகா கிருஷ்ண சத்வம் ஆஹோரதஸ்தமக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகா இல்ல படி என்ன படினா, அர்ஜுனன் விரும்பினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்கள் விதிகளை பின்பற்றாமல் தங்களது மன கற்பனைக்கு வழிபடுபவர்கள் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்தில, ரசோகுணத்தில, தமோ குணத்தில அப்படின்னு கேட்டு. அப்போ சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் செய்யப்படும் செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா அது அசத்தில் தான் போகும், இல்லைங்களா? ஆனா அதுலயே ஒரு என்னன்னா இந்த சத்துவ குணம், ரசோகுணம், தமோ குணம் எப்படி அவங்க அந்த குணத்துல இருக்கும்போது என்ன மாதிரி அவங்க சாஸ்திரம் பின்பற்றுறாங்க. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்ல அழகா பகவானுக்கு பக்தி, முழு நேரம் பக்தி கொடுப்பாங்க, ஸ்லோகம் படிப்பாங்க, எல்லா விதமான செயலும் செய்வாங்க. ஆனா சில வந்து கற்பனை பண்ணுவாங்க, மன கற்பனை, அந்த கற்பனை தகுந்த மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க. இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கோவில்ல போனீங்கன்னா இங்க ஒரு ஆச்சாரி சொன்னாருங்க, இவர் சொன்னாருங்க, தோசிகர் சொன்னாருங்க, அந்த சாமியார் சொன்னாருங்க, இப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சின்ன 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 விளக்கு ஏற்றும் போய் கோவில்ல போய் விளக்கு ஏற்றுவாங்க. ஒரு தோசி சொன்னாருங்க விளக்கு ஏற்றணும், 3 அந்த இதுக்கெல்லாம் விளக்கு ஏற்றணும், நல்லது, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாளெல்லாம் ஒரு நல்ல நாள்ல போய் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாஸ்திரத்துல சொல்லவே படலை. அந்த மாதிரி ஏற்றவே கூடாதுன்னா சாஸ்திரம் சொல்லுது. கோவில்ல பார்த்தீங்கன்னா ஒரே விளக்கு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செயல்பாடு எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து தவறு. இது மாதிரிலாம் அதெல்லாம் மன கற்பனை, அதெல்லாம் செய்யவே கூடாது. அதுதான் சாஸ்திர விதிபடி செய்யணும். அப்ப அது என்ன குணத்துல இருக்கு தெரியாம செய்யறாங்க, அது என்ன குணம்? ரசோகுணமா, தமோ குணமா, சத்துவ குணமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அர்ஜுனன் ரொம்ப அழகா கேட்கிறான். இதுல வந்து சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் தங்களது மன கற்பனைக்கு வழிபடுவர்கள் நிலை என்ன அப்படின்னு கேட்கிறார். இப்ப நாம வந்து எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா கோவிலோட சாஸ்திரம், அது சாஸ்திரம்னாவே எல்லாருக்கும் உண்டு. வீட்டுல நாம தான் நம்ம கோவிலுக்கு கும்பிட போறோம். கோவில்ல வந்து ஆகன விதிப்படி கட்டின கோவில்ல நம்ம என்ன மாதிரி முறைப்படி பண்ணணும். சோ அந்த சாஸ்திரம் என்ன சொல்றதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றதே கிடையாது. சோ அந்த மாதிரி குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த குணத்துல போய் கேட்கிறாங்க. பகவான் வந்து 2-3லயும் வந்து ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுக்கிறார் போறார். இனி வர எல்லா பதத்திலையும் ரொம்ப அழகா படிக்க போறோம். 2-3 மாத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோ ஸ்ரத்தஸ ஏவ சஹ. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இரண்டாவது பதம், மூன்றாவது பதம், பகவான் வந்து இரண்டாவது பதத்துல புருஷோத்தரமான முழுமுழுக்காளர் கூறினார். உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப, ஆத்மாவிற்கு சுபாவத்திற்கு ஏற்ப அவரது நம்பிக்கை சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு. அப்ப அந்த ஆத்மாவுடைய சுபாவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுல வந்து ஏதோ ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வருதுன்னு வச்சுங்களேன், நம்ம உடலால செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு சோர்வு அடையும். அது ஒரு பிரச்சனை வந்தோம்னா சோர்வு அடையும். அப்ப அது உடல் சார்ந்த செயல். அப்ப ஆத்மா சார்ந்த செயல் எப்படின்னு பாத்தீங்கன்னா சோர்வு அடையாது. சோர்வு அதுல இருந்து உத்வேகம் கிடைக்கும். இந்த ப்ராப்ளத்துல இருந்து நம்ம எப்படி மீண்டு வரலாம், இந்த ப்ராப்ளத்துல இது எதனால வருது, அதை யோசனை பண்ணி ஆச்சரியமா அது செயல்பட்டு அது மேல போவாங்க. அதுதான் ஆத்மாவுடைய பண்பு. ஆத்மா. அப்போ அவர் என்ன கேட்கிறாரு, உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் என்றது. ஒருத்தன் சத்துவ குணத்துல நல்ல குணத்துல இருக்கும்போது அதை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணுவான். ரசோ குணத்துல வரும்போது ரொம்ப எதிர்பார்த்து இந்த பிரச்சனை வரணும், இந்த பிரச்சனை நமக்கு என்ன ஆதாயம் இருக்கு அப்படின்னு பார்ப்பான். அந்த மாதிரி ஃபாலோ பண்றது ரசோ குணம். தமோ குணம் பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமா செயல்படுவார். அதுக்கு நேர்மாறா அவர் செயல்படுறது தான். இதுதான் பகவான் வந்து இனி சொல்ல போறேன் அப்படின்றது அந்த 3வது பதத்துல 2வது பதத்துல கொடுக்குறார். 3ல என்ன சொல்றதுன்னா, பரதின் மைந்தனி, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான பிறருக்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கருதப்படுகிறது. இந்த 3வது பதம் பாருங்க. அந்த இயற்கை குணம் சொல்லும்போது முக்குணம், அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி செயல்படுறாங்க, நல்லவங்களா நல்ல குணத்துல இருக்கும்போது எப்படி செயல்படுறாங்க, கெட்ட குணத்துல இருந்து எப்படி செயல்படுவாங்க, அதே மாதிரி தமோ குணம் பைத்தியக்கார குணம் அந்த குணத்துல இருக்கும்போது எப்படி செயல்பட போறாங்க அப்படின்றதையும் அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவனுடைய செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி அது அமையுதுன்றார் பகவான். இதுல 4வது பதம் பாருங்க, ரொம்ப அழகா கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசாக பிரேதான் பூத கணாப்சான் யே யஜந்தே தாமசா ஜனாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 4வது பதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்பிக்கை வழிபாடை பத்தி இந்த பதத்துல நம்ம பகவான் சொல்றார். அதாவது சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். சரிங்களா? சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் வழிபாடு பண்ணுவாங்க. அதே ரசகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா வழிபாடுகளை வந்து பாத்தீங்கன்னா ரசகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபாடு பண்ணுவாங்க. தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய் பூதங்களை கணங்களை வழிபாடு பண்றாங்க. அப்போ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரிதான் அவங்க வழிபாடே இருக்கு. இப்ப தேவர்கள் வழிபாடுன்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா சத்துவ குணம் தான், நல்ல குணம் தான் அது. ஆனா அதோட பலன் பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான் அந்த செயல். அது சத்துவ குணம் தான், ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு முதலமைச்சர் இருக்காரு, அவரு கீழே ஏகப்பட்ட மினிஸ்டர் இருப்பாங்க. அவரு கீழே வந்து அந்த ஒரு ஒரு எதுக்கு தகுந்த மாதிரி இவங்க இருப்பாங்க, கலெக்டர் இருப்பாங்க, சப் கலெக்டர் இது மாதிரி இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், விஓ பார்ப்போம், ஒரு தாசில்தாரை பார்ப்போம், அதுக்கப்புறம் சப் கலெக்டர் பார்ப்போம், அதுக்கப்புறம் கலெக்டர் பார்ப்போம். இப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பா போய் கடைசியில என்ன ஆகும், மினிஸ்டர் கிட்ட கலெக்டர் கொடுப்பாரு. அந்த மாதிரி அப்போ ஒரு எல்லைக்கு தான் அவங்க எல்லாருமே, அதுக்கு மேல அவங்க முடிவு எடுக்க முடியாது. இதுக்கு அவங்க மேல கலெக்டர் இருப்பாங்க, கலெக்டருக்கு மேல மினிஸ்டர் இருப்பாங்க, மினிஸ்டருக்கு மேல யார் இருப்பான், சீஃப் மினிஸ்டர் இருப்பார். ஸோ அப்போதான் அவர் தான். இப்ப சீஃப் மினிஸ்டர்னு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவான் தான். ஸோ அவரு தான் முடிவு எடுக்க முடியும், பகவான் மட்டும் தான் முடிவு விடும். அப்ப தேவர்கள் சொல்லும் போது ஒரு மினிஸ்டர் லெவல் வரைக்கும் தான் போக முடியும். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொன்னேன் இது. சோ அந்த மாதிரி அப்ப தேவர்கள் வழிபாடு பண்றவங்க ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான். அதே ரசோகுணத்துல இருப்பவங்க பாத்தீங்கன்னா பேராச குணம், சீக்கிரமா வந்து நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, தவறான வழியில போய் செயல்படுவாங்க. இந்த இப்ப நம்ம நிறைய பேர் இதெல்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, தப்பா பண்ணுவாங்க, அவங்க வசியம் பண்றது அதெல்லாம் உண்டு, கண்டிப்பா உண்டு அதெல்லாம். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம், அது வந்து செயல்படக்கூடாது, அது சித்துன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தவறான வழியில செயல்படும் போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அசுர குணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே தமோ குணத்துல இருப்பவங்க பாத்தீங்கன்னா இந்த பேய் பூதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து அதை வழிபாடு பண்ணுவாங்க. அதை வழிபாடு பண்ணும்போது அதுக்குள்ள பலன் கண்டிப்பா உண்டு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா அதோட பலன் வந்து அதல பாதாளம் தான். அதோட பலன் வந்து அதல பாதம் தான்.
அன்னைக்கு அந்த டைம்ல வேணா கொஞ்சம் இதா ஹாப்பியா இருக்கலாம். ஆனா ஃபியூச்சர்ல ரொம்ப மோசமான நிலையில தான் வந்து சேருவாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். 5, 6 மாதாஜி ஸ்லோகம். हरे कृष्णा। अशास्त्र विहितं घोरं तप्यन्ते ये तपो जनाः तम्बाहङ्कार संयुक्ता कामराग बलान्विताः कष्यन्त शरीरस्थितं बोधक्रामम् असेदसः मां सैवान्त शरीरस्थं तान् विद्यासुर निश्चयान्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல 6, 5, 6ல என்ன சொல்ற? காமம் மற்றும் பட்டுதலை பலவந்தத்தால் சாஸ்திரங்களை பரிந்துரைக்கப்படாத கடமையை தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலிலும் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவை துன்புறுத்தும் அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இப்ப இந்த காமம் பற்றுதல் மற்றும் பற்றுதல் இது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல சொல்லவே படாது. இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா வித்தியாசமா தெரியும் பாருங்களேன். ஒரு பள்ளத்தை தோண்டி தலையை உள்ளுக்குள்ள விட்டுக்கிட்டு மண்ணை போட்டு மூட்டிக்கிட்டு மேல இந்த மாதிரி தவங்கள்லாம் பண்றது, உடம்ப வந்து சித்திரவதை பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை சொல்லவே படலை. இந்த மாதிரி செயல்லாம் படுறவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அசூர குணங்கள். இதெல்லாம் அசூர குணங்கள். சில மாதாஜி பிரபுஜி எல்லாம் பாத்தீங்கன்னா வாரம் ஃபுல்லா ஏதாவது ஒரு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுன்னு விரதம் இருப்பாங்க. அது வந்து அந்த மாதிரி விரதமே இருக்கக்கூடாது. ஏன்னா உள்ளுக்குள்ள பரமாத்மா இருக்கிறார், ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்காரு. அவரை துன்புறுத்தக்கூடாது. நம்ம உடலை நாம கெடுத்துக்கிட்டோம், நாம உடலை வந்து பாடு பண்ணிக்கிட்டோம்னா பரமாத்மா தான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு இல்லைங்களா? சோ அந்த தன்மையில் நம்ம இருக்கணும். விரதம் இருக்கலாம். எப்படின்னா சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா ஏகாதேசி விரதம் மட்டும் இருக்கலாம். அதுதான் உத்தமம். ஏன்னா ஏகாதேசிக்கு அந்த நாள்ல கரெக்டா கிளைமேட்டுக்கு அந்த நம்ம ஒரு இந்த என்ன சொல்றது சூதலோட சூட்சமோட சொல்றாங்க இந்த பஞ்சபூதங்களானது அந்த அந்த காந்த சக்தி மூலமான உலகமே இயங்குது, உடலும் அதுதான் இயங்குது. அந்த நாள்ல மட்டும் பாத்தீங்கன்னா உணவு அருந்தாம நீர் மட்டும் பருகலாம். கொஞ்சம் ஏஜ்டு உள்ளவங்க ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம், தப்பு இல்லை. சாப்பிடாம இருக்க கூட சாப்பிடலாம், அதாவது வயசானவங்க. அதே வந்து நார்மல் வயசுல உள்ளவங்க வந்து கண்டிப்பா வந்து அந்த நாள்ல எதுவும் சாப்பிடாம இருந்தா ரொம்ப நல்லது. இது சயின்ஸ் சொல்லுது. அந்த நாள்ல மாத்திரம் அதாவது ஏகாதேசி அன்னைக்கு துவாதேசியில வந்து பகவானுக்கு நிவேதனம் பண்ணி நாம அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிறது ரொம்ப அதிக உத்தமம். அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம், மற்ற நாள்ல விரதம் இருக்கக்கூடாது சாஸ்திரமும் சொல்லுது. அப்படி விரதம் இருக்கணும்னப்பா இப்ப ஜென்மாஷ்டமி வருது, அப்புறம் ராதிகை வரும், அஷ்டமி வரும், இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வருதுங்களா? அப்போ என்ன பண்ணுவோம்னா ஒருவேளை மட்டும் நாம எடுத்துக்கலாம். இது சாஸ்திரம் பரிந்துரைக்குது. ஒருவேளை மாத்திரம், ஏதாவது காலையில இல்ல மதியம் ஏதாவது ஒரு வேளை மட்டும் நாம உணவு உபவாசம் இருக்கலாம். ஆனா அதுக்காக ஒரு நாள் ஃபுல்லா இருக்கக்கூடாது. அந்த மாதிரியும் உபவாசம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் வந்து சாஸ்திரம் சொல்லவே படலை. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அது என்னன்னா பற்றுதல், மோகம், காமம். அதனால பற்றுனால்தான் அந்த மாதிரி நம்ம அது மாதிரி எடுத்துக்கிறோம். சோ அதெல்லாம் என்ன குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரசோ குணம். அது முட்டாள்தனமான செயல்பாடு. அது செய்யக்கூடாதுன்னு தான் பகவான் வந்து இந்த 5லயும் 6லயும் சொல்றாரு. இப்ப நாம உணவு பத்தி பார்க்க போறோம். 8வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। आयु सत्व बलारोग्य सुख प्रीति विवर्धनाः रस्या स्नग्धा स्थिरा हृदया आहारा सात्विक प्रियाः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவகை, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்து மிக்கவையாக இதயத்திற்கு இதமளிப்பதாக உள்ளன. இப்ப இதுக்கு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீடுங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன், திருமணம் பண்றாங்க, ஒரு நல்ல நல்ல நிகழ்ச்சிகள், இந்த நிகழ்ச்சி எல்லாம் பாத்தீங்கன்னா அறுசுவை உணவுன்னு கொடுப்பாங்க. நம்ம சாப்பிடுறோம், ஒரு பந்தி போட்டு நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அந்த அறுசுவை உணவுல வந்து பாத்தீங்கன்னா 6 வகையான உணவுகள் இருக்கும். அதுல வந்து புளிப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், காரம் இருக்கும், கசப்பு இருக்கும், உவர்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து 6 விதமான உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த உணவு எடுக்கிறதுனால நமக்கு என்னன்னா செரிமானம் நல்லா, அதாவது என்ன சொல்றது, ஒரு நிமிஷம் இருக்கு, சவுண்ட் வந்து நம்ம செரிமானம் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நமக்கு வந்து உடல்ல வந்து பாத்தீங்கன்னா இது 11 அத்தியாயத்திலையும் படிச்சிருப்போம், நம்ம 14லயும் படிச்சிருப்போம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 14வது அத்தியாயத்துல படிக்கும் போதே
இது 17-18 விரிவாத பத்தி படிக்கலாம், சாப்பாடு விஷயத்தை பத்தி, உணவு விஷயத்தை பத்தி. அப்ப இந்த மாதிரி உணவு, அறுசுவை உணவு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா உடல்ல வந்து செரிமனம் நல்லா ஆகும். சில பேர் காரமே சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அதுக்குள்ள அந்த ஆசிட் மட்டும்தான், நம்ம ஆசிட் சொல்ல முடியாது, நாக்குல உள்ள அந்த உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீர் மட்டும் சுரந்துட்டே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்சர்ல கொண்டு போய் விடும். அதே மாதிரி ஸ்வீட்டா நிறைய சாப்பிட்டா கூட அதுக்கு ஏத்த மாதிரி, இந்த அறுசுவைக்கு ஏத்த மாதிரி நாக்குல இருந்து அந்த உமிழ்நீர் சுரக்கும். நம்ம எச்சன்னு சொல்றோம் பாத்தீங்களா, துப்புரமே, அதுதான். அந்த உமிழ்நீர் தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செரிமானம் பண்றதுக்கு முக்கியமான பொருளே அதான். அந்த பொருள் அத வந்து நாம எப்படி இது பண்ணணும்னா, இந்த அறுசுவை உணவு அந்த சாப்பிடும் போதே வந்து காரம் இருக்கும், லைட்டா இருக்கணும். உணவு அதை எல்லா விதமான அந்த சுவையும் வந்து ஒரே நேரத்தில் நாம வந்து வயிற்றுல போகும்போது பாத்தீங்கன்னா நாக்குல வந்து அமிலம் சுரக்கும் போது சீக்கிரமா நல்ல செரிமானம் ஆகும். இந்த ப்ராப்ளமே வராது. முக்கியமா நான் அதை பார்த்துக்கிறோம். இது ஆரோக்கியம் தான். இது வந்து யார் சாப்பிடுவான்னு பாத்தீங்கன்னா சத்து குணத்துல உள்ளவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுடைய செயலே இப்படிதான் இருக்கும். அவங்களுக்கு எப்பவுமே வந்து கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கணும், சுகமா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்து இந்த மாதிரி உணவு எடுத்துப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி கொழுப்பு சத்து, அதே மாதிரி சாறு உள்ள பழங்கள், இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த குணத்துல உள்ளவங்க, சத்து குணத்துல உள்ளவங்க. அதே ரசோ குணத்துல உள்ள செயல்பாடு பாத்தீங்கன்னா ரசோமும் தமசும் பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த பதம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது பதம் குருஜி? 9-10 மாதாஜி. கட்வம் லவணாத்யுஷ்ண தேஷ்ண ரோஷவிதாஹினः ஆஹாராராதசஸ்யேஷ்டா துக்கசோகாமயப்ரதாः யாதயாமம் கதரசம்பூதி பர்யோஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிசமேத்யம் போஜனம் தாமசப்பிரியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மிகவும் கசப்பான, அதாவது மிகவும் கசப்பான, மிக புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரம் உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரசோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானது. இத்தகைய உணவுகள் இன்பம், துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குறது. இந்த ரசோகுணத்துல உள்ள செயல்பாடு பாத்தீங்கன்னா ரொம்ப கசப்பா சாப்பிடுவாங்க, அதிகமா எடுத்துப்பாங்க. புளிப்பு, உப்பு, சூடான, ஆக்சுவலா வந்து எங்க அம்மா கூட என்ன பண்ணு, ஆம்பளைங்க எல்லாம் வந்து நல்லா சூடா சாப்பிட்டாதான் உடலுக்கு நல்லது, நல்லா ஒரு தெம்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சாஸ்திரம் வந்து என்ன சொல்றதுன்னா சூடான உடலை சாப்பிடக்கூடாது. அது மாதிரி சாப்பிட்டோம்னா ரசோ குணத்துல கொண்டு போய்விடும். ரொம்ப சில்னஸும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாவும் இருக்காது, இதமா இருக்கணும். இதமா இருந்து சாப்பிடுறது வந்து உடலுக்கு ஆரோக்கியம். ஆனா அதே வந்து ஓவன்ல வச்சு ஹீட் பண்றது, திரும்ப ஒரு பொருளை ரெடி பண்ணி நம்ம சமைச்சதை திரும்ப வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை திரும்பவும் சூடு பண்ணக்கூடாது. இதெல்லாம் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பகவானுடைய பிரசாதம், மகா பிரசாதம், பிரசாதம் அதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது அந்த பிரசாதத்தை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூடு பண்ணக்கூடாது, உப்பு ஆட் பண்ணக்கூடாது, ஜலம் விடக்கூடாது உணவுல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குழம்பு, சாம்பார், ரசம் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கலாம், கொஞ்சம் ரொம்ப திக்கா இருக்கு, கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாமே. எப்போ பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்ட பிறகு செய்யக்கூடாது. பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி சாப்பிடலாம். அங்க என்ன உணவு பகவானுக்கு நாம் நிவேதனம் பண்ணமோ அந்த உணவு மாத்திரம் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம எடுத்துக்க கூடாது வச்சுக்கலாம், அது வந்து அபராதம். சோ இந்த ரசோகுணத்துல உள்ளவங்க அப்படிதான் சாப்பிடுவாங்க. ரொம்ப, அதாவது ட்ரை ஃபுட்டு நிறைய எடுத்துப்பாங்க. ட்ரை ஃபுட்டுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு இருக்கு. ட்ரை ஃபுட்டை வந்து நம்ம வந்து குக்கிங் பண்ணாத ட்ரை ஃபுட்டு சாப்பிடவே கூடாதுன்னு வேதம் சொல்லுது. உலர்ந்த, அப்படி அந்த உலர்ந்த ஐட்டம் எல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுது. அது ஒரு சில ஃப்ரூட்ஸ் இருக்கு, அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். மற்றபடி தானிய வகையில வந்து நம்ம ட்ரையான விடத்தை சாப்பிடக்கூடாது, டைரக்டா எடுத்துக்க கூடாது. அதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம பொட்டுக்கடலை இருக்கு, இது வேர்க்கடலை இருக்கு பாத்தீங்களா, அந்த கடலையை கூட பாத்தீங்கன்னா ஹீட் பண்ணி சாப்பிடலாம். டைரக்டா பச்சையா சாப்பிட்டா கூட சாப்பிடக்கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. அவிச்சு சாப்பிடலாம் அது சொல்லுது. அது மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி உணவு இந்த ரசோகுணத்துல உள்ளாங்க இந்த மாதிரி சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன ஆகும்னா அவங்களுக்கு கோபம் வரும், ஆட்டோமேட்டிக்கா கோபம் வரும். அவங்களுடைய மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலையா இருக்காது, எல்லாமே பௌதிகத்துல பந்தப்பட்டே இருக்கிற மாதிரி செய்யப்படும். அந்த மாதிரி உணவு தான் இவங்க எடுப்பாங்க ரசோகுணத்துல. அதே வந்து தமசுல வந்து பாத்தீங்கன்னா உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாக
அந்த இப்ப நம்ம ஒரு பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு அந்த உணவை வந்து 3 மணி நேரத்துக்குள்ள நம்ம சாப்பிட்டணும். 3 மணி நேரத்துக்கு அதுக்கு அப்புறமா சாப்பிட்டோம்னா அந்த குணம் அந்த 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 உணவு நம்ம அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து தமோ குணத்துல கொண்டு போய் வச்சிரும். நம்மளுக்கு அதிகமான தூக்கம் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி உணவு எடுக்கும்போது தூக்கம் வரும், மந்த புத்தி வரும் நமக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுதான் வரும். இந்த குணம் வந்துடும். குணம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்ப நம்ம ஒரு செயல் வந்து தவறாவே போகும். அந்த மாதிரி குணத்துல உள்ளவங்க அதான் நம்ம கோவில்ல வந்து மகா பிரசாதமாக இருந்தாலும் சரி அந்த 3 மணி நேரத்துல சாப்பிடுவோம். 3 மணி நேரத்துல சாப்பிடுற உணவு கண்டிப்பா சாப்பிடவே மாட்டோம், சாப்பிடவே கூடாது. அது வேதம் சொல்லுது. ஸோ அது மாதிரி சாப்பிடணும். அதே மாதிரி இவங்க அந்த தமோ குணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகிறது. அந்த குணத்துல உள்ளவங்க அதுக்கு நான் இதுல லெவல் 2ல வந்தீங்கன்னா நம்ம விரிவா படிக்கலாம். இப்போ நான் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கு. பட் ஆனாலும் இப்ப அது எடுத்தா நம்ம டாபிக் எடுத்தா ரொம்ப நேரம் போகும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மன்னர்கள் சாப்பிடுற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்க மாதிரி சாப்பிடுவாங்க. அதாவது பிராமணர் தவறா சொல்லிட்டேன். பிராமணர்களுடைய குணம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல உள்ள உணவு தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரசோ குணத்திலையும், அதாவது ரசோ குணத்துல உணவு எடுக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்திரியனும் வைஷ்யனும் எடுத்துப்பாங்க. தமோ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சூத்திரர்கள் எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி அந்த உணவு எடுத்துப்பாங்க. இப்ப நம்ம ஒரு விவசாயி வேலை பார்க்கிறாரு போனா விவசாயி போகும்போது என்ன பண்ணுவாரு, அவரு என்ன ஒரு வீட்டுல வந்து சமைச்சு கொண்டு போக முடியாது, கஷ்டம். அவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா பழுது சாதம் எடுத்துன்னு போவாரு. பழுது வந்து ரொம்ப நல்லது. சயின்ஸ் பிரகாரம் சொல்றது வந்து பழுது வந்து ரொம்ப நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த குணம் வந்து ஒரு மன்னர் சாப்பிட்டாருன்னு நினைச்சீங்களேன், அந்த குணம் வந்துடும். ஒரு பிராமணர் சாப்பிட்டான்னா அந்த குணம் வந்துடும். ஒரு சூத்திரன் சாப்பிட்டான்னா அவனுக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அவன் உடல் சார்ந்து அந்த பழுது சாப்பிடலாம். ஒரு மன்னரோ, ஒரு வைசியனோ, ஒரு பிராமணனோ அதை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டாங்கன்னா அவங்க என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உடலால அவங்க பந்தப்பட்டு போவாங்க. உடலால புத்திக்கு எல்லாம் கிடையாது அது. அந்த அந்த ஃபுட்டு வந்து உடலுக்கு உள்ள ஃபுட்டு அது. உடல் நல்ல ஒரு திடகாத்திரமா இருக்கிறது அந்த ஃபுட்டு அது. சயின்ஸா தான் சொல்லுது அது, இல்லைங்களா? அப்ப அந்த குணத்துக்கு தகுந்த அந்த செயலுக்கு தகுந்த அப்ப அந்த எடுக்கிற அதுக்குதான் வந்து அந்த தமோ குணத்துக்கு உள்ளது, இல்லைங்களா? அப்ப அந்த குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணா உடல் உழைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பெருசா ஞானம் இருக்காது அவங்களுக்கு. அந்த பெருசா வந்து இது பண்ண மாட்டாங்க. ஒரு இன்ஜினியரிங் படிச்சுக்கிது ஒரு இது பண்ண அதெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. ஸோ அதனால வந்து அந்த உணவு அது. இது வந்து நீங்க லெவல் 2ல வந்தீங்கன்னா அதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். இப்ப டைம் இல்லைனால அந்த டாபிக் தொட்டா நம்ம பெருசா போயிடும். ஓகேங்களா? சரி, 11வது ஸ்லோகம் என்ன சொல்லுது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மதர். हरे कृष्णा। अबल्हाङ्क्षिभिर्यज्ञो विदिदिष्टो य युज्यते यष्टव्यम् एवेति मनः समादाय ससाद्भिः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. சமுதாய சாதித்ய, அதாவது சாஸ்திர விதிகளை கடமை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்க நபர்களை கொடுக்கப்படும் யாகம் சத்துவகுணத்தில் சார்ந்ததாகும். இப்ப யாகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப சாஸ்திர விதிப்படி தான் எல்லாமே இடத்துல பாருங்க, எல்லாமே சாஸ்திரம் தான் சொல்லப்படுது. சாஸ்திர விதிப்படி நம்ம ஃபாலோ பண்ணவே போதும், இல்லைங்களா? ஆனா அந்த குணத்துல இருந்து எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு பார்த்தா பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. பலனை எதிர்பார்க்காம அந்த யாகத்தை பண்ணுவாங்க. பிரதிபலன் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ துரோணாச்சாரியர் என்ன பண்றாரு, நான் இப்போ உள்ள பிராமணன் சொல்ல மாட்டேன், நான் துரோணாச்சாரிய காலத்துக்கு போயிடுறேன். ஏன் சொல்றேன்னு வச்சுங்களேன், துரோணாச்சாரியர் என்ன பண்றாரு, ஒரு பிராமண குவாலிட்டியில உள்ளவர் அவரு. ஆனா என்ன பண்ணாரு, அவருடைய ஞானத்தை விற்பனர் ஆயிட்டாரு. விற்பனர்னா அந்த ஞானத்தை என்ன பண்றாரு, தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய சுகத்துக்காக அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு. அதனால அவருக்கு என்ன கிடைச்சது பாருங்க, பிடிச்சுதான் கிடைக்குது. சோ அந்த மாதிரி பலனை எதிர்பார்க்காம செய்யறான் பாத்தீங்களா, அவன் தான் சத்துவ குணம். ஒரு பிராமணனா இருந்து கூட அந்த மாதிரி இருந்தனால்தான் அவர் விழிச்சு அடைஞ்சார். கடைசியில இவன் பாருங்க என்ன ஆனா பாருங்க, அவனோட அஸ்வத்தாமன் என்ன மாதிரி நிலையில போய் சேர்ந்தாரு பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய குவாலிட்டி கிடைக்குது, அந்த பிறவியால நல்ல குவாலிட்டி கிடைச்சிருக்கு.
அந்த குவாலிட்டியை ஒழுங்கா அது ஒழுங்கா பாடினால்தான் அவங்க என்ன பண்றாங்க, வீழ்ச்சி அடைகிறாங்க இல்லைங்களா? அப்போ சாஸ்திர விதிகளை கடமை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்கள் செய்யப்படும் யாகம் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா ரசோகுணத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த படிங்க மாதாஜி 12வது. ஹரே கிருஷ்ணா. அபிசந்தாய துபலம் தம்பார்த்தம் அபிசைவயத் யஜ்யதே பரத சேஷ்ட தம் யக்ஞம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் வடகளின் தலைவனே ரசோகுணத்தை சார்ந்தது என்பது அறிவாயாக. அப்ப ரசோகுணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களுக்கு. அது தற்பெருமையா செய்யுது. இப்ப உதாரணம் சொல்ல போனா நம்மளுடைய யார சொல்லலாம், மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா துரியோதனை சொல்லலாம். துரியோதனை பாத்தீங்கன்னா அவன் அந்த மாதிரி செயல்பாடுதான், தற்பெருமையா பேசுறது, என்கிட்ட இவ்வளவு சேனை இருக்குது, உங்ககிட்ட கம்மியான சேனை இருக்கு அப்படின்னு சொல்றது. அது இல்லாம வந்து துரோணாச்சாரியரையே வந்து அவர் ஏளனம் பண்ணி பேசுறது. இவரு துரோணாச்சாரியர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பீஷ்மரை வந்து ஏத்தி சொல்லிட்டு இவரை இறக்கி சொல்றது, அந்த பேச்சு டேலண்ட். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரசோகுணத்தை தான் சார்ந்தது. தற்பெருமையா பேசப்படும் யாகம் பரதனின் தலைவனை ரசோகுணத்தை சார்ந்தது பதம் நம்ம சொல்லுவோம். 13 வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தை பத்தி கொடுக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் அஸ்ருஷ்டான்னம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யக்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்கள் உச்சாட்டமின்றி, புரோகிதர்கள் தட்சணை இன்றி, நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தில் சார்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த குணம் பாருங்க, எல்லா குணத்திலையும் பாருங்க சாஸ்திர விதிகளை மதிக்காமல் செய்யறது. ஆனா சத்துவ குணத்துல சாஸ்திரம் செய்வான், ஆனாலும் பாத்தீங்கன்னா அதுல மோகம் கலந்துரும், அவனுக்கு மோகம் கலந்துரும். யார சத்துவ குணத்துல இருக்கிறவர். அதனால்தான் அவர் அந்த குணத்துக்குள்ளே இருக்கிறார். அதே சுத்த சத்துவத்துல இருந்தாருன்னா அந்த மோகமே இருக்காது அவருக்கு. ஆனா பகவானுக்கு கொடுக்குற பக்தி மோக பக்தியில கொடுக்குறவர் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல தான். இப்ப நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. இப்ப கோவிலுக்கு போனா சாஸ்திரம் படிப்பாங்க, சம்பிரதாயம் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி கோவில்ல போயிட்டு பாத்தீங்கன்னா அது அந்த என்ன சாஸ்திரம் இல்லாத செயல்படுப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது அந்த நிலை எங்க போய் கொண்டு மோக பக்தியில கொண்டு போய் விட்டுரும். அப்போ மோக பக்தின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது வந்து சொர்க்கம் உண்டு, சொர்க்கம் உண்டு. ஆனா அவங்களுக்கு வந்து மோட்சம் இது கிடைக்காது, முக்தி கிடைக்காது. சொர்க்கம் தான் போக முடியும். போய் திருப்பத்தான் நம்ம இங்கதான் வந்தாகணும். அது ஒரு பிரச்சனை இருக்காதுல்ல. நம்ம அது ரொம்ப தெளிவா படிக்கணும். அது நம்ம பின்னாடி படிக்கலாம். அது பிரசாதம் அது பார்த்தீங்கன்னா அந்த விநியோகம் கொடுக்க மாட்டாங்க தமோ குணத்துல உள்ளவங்க. இப்ப கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்துருவாங்க. நம்ம எப்பவுமே ஒரு கோயிலுக்கு போகணும்னு வச்சுங்களேன், வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு கோயிலுக்கு போனோட பிரச்சனை இல்லை, டெய்லி போகணுன்ற அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு நாளாவது கண்டிப்பா போங்க. அப்ப போனீங்கன்னா கொஞ்சம் பிரசாதம் கொண்டு போங்க, இல்ல அதாவது ஒரு ஃப்ரூட்ஸா கொண்டு போங்க. கொண்டு போய் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அது அவர் புரோகிதர்கிட்ட சொன்னாவே போதும், ஆஃபர் பண்ணி கையில கொடுப்பாரு. அதை வந்து 4 பேருக்கு நம்ம இருக்கிறவங்களுக்கு அந்த பிரசாதம் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு நல்லது, கொடுக்கணும். ஆனா தமோ குணத்துலவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒரு புரோகிதரை வச்சுட்டு வேத மந்திரங்களும் உச்சாரம் பண்ண மாட்டாங்க. ஒழுங்கான அதே மாதிரி ஒரு புரோகிதரை வச்சாலும் அவங்களுக்கு ஒழுங்கான தட்சணை கொடுக்க மாட்டாங்க. நம்பிக்கை இருக்காது. ஏதோ ஒரு பெரியவங்க சொல்றாங்க, நமக்கு ஒய்ஃப் சொன்னாங்க, கணவர் சொன்னாரு, அவங்க சொன்னா இவங்க சொன்னான்ட்டு அந்த மாதிரி குணத்தை ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படின்ற மாதிரி செய்வாங்க. இது என்ன குணம்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்தை சார்ந்தது. ஏன் அந்த மாதிரி செயல்பாடு பண்ணும்போது அந்த குணம் வந்துச்சுன்னா நம்ம கோயில் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாரு. வந்துட்டோன்னா அந்த குணம் அப்படியே இருக்கு இல்லையா, அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாருன்னா ஒரு பிசினஸ் பண்ணுவாரு, ஒரு ஆபீஸ் ஒர்க் பண்ணுவாரு. இதெல்லாம் போய் அந்த குணம் அப்படியே இருக்கும். ஆபீஸ்ல போனா நல்ல டென்ஷன் இருக்கும். அப்போ தப்பா தான் அவர் செயல்பட்டு இருப்பார். அந்த குணம் வராம இருக்கணும்னா நாம சாத்வீகமா செயல்பட்டாதான் நமக்கு இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 14வது பதம். ஹரே கிருஷ்ணா. தேவத்வஜ குரு பிராக்ஞ பூஜனம் சௌசம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ச ஷாரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன சொல்லப்பட்டீங்கன்னா முழுமுறு கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியவர்கள், தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை ஆகிய முதலைய உடலின் தவங்களாகும்.
என்ன மாதிரி தவம் படிச்சோம் நம்ம அது வந்து 5வது அத்தியாயத்துல பத்தி படிச்சோம். 5வது அத்தியாயத்துல என்ன படிச்சோம்? 4 விதமான சமுதாய தூண்கள் நம்ம பார்த்தோம். ரொம்ப அழகானது. அதாவது தவறான பாலுணர்வு கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சீட்டாட்டம், இந்த சூது சூது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கேம்பிளிங். ஸோ இந்த மாதிரி செயல்பாடு நம்ம பார்த்தோம். ஆனா அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த இதெல்லாம் நம்ம தாண்டி வந்திருக்கோம். இந்த இடத்துல பகவானுக்கு என்ன கொடுக்குறோமோ மரியாதை கொடுக்குறோம், அந்த மரியாதை கொடுக்குறோம். பிராமணருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த பிராமணருக்கு மரியாதை கொடுக்கணும். ஒரு ஆன்மீக குரு, ஒரு பெரியோர்கள், தாய் தந்தையர்கள் அவங்க எப்படி நாம அந்த வழிபாடு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா தூய்மை இருக்கணும், எளிமை இருக்கணும், பிரம்மச்சரியம் இருக்கணும், அகிம்சை. இதெல்லாம் நம்ம உடலோட தவங்களா இருக்கணும். நம்ம செயல்பாடு ஒரு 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 ஆச்சாரியை பார்த்தோம்னா அந்த ஆச்சாரியை பார்த்த உடனே நம்மளால கையில என்ன இருக்கோ ஏதோ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு துளசி இருந்தா கூட போதும், அவர்கிட்ட கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கி அதி உத்தமம். அது நம்ம பொருளோ பணமோ அது கொடுக்கணும் அவசியமே இல்லை. அவங்க எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. அந்த என்ன மாதிரி தவம், அந்த தவம் அந்த மாதிரி இயல்பா நமக்கு நம்ம மைண்ட்ல இருந்துன்னு வச்சுங்களேன், அப்போ வேற தவறான குணமே வராது. தவறான குணமே நமக்கு வராது. அப்போ பெரியவங்களோட பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா உள்ள வந்த உடனே டப்புன்னு ஆசீர்வாதம் வாங்கணும். பெரியவங்க காலில் கண்டிப்பா விழணும். தாய் தந்தை காலில் டெய்லி ஒரு நாளைக்கு 10 வேளை வந்தோட தப்பு கிடையாது. அப்பதான் நம்ம மைண்ட் கரெக்டா இருக்கும், நமக்கு எண்ணங்கள் நல்லா இருக்கும், நம்மளுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். பெற்றோரை மதிக்கணும். நம்ம கூடவே இருக்கிறாங்க, நம்மளதான் அவங்க இந்த சமுதாயத்துல கொண்டு வந்து விட்டது அவங்க. பகவானுடைய கருணை மூலியமாக நாம செய்யற பாவம் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி உடல் கிடைக்குது. அவங்க தாய் தந்தருக்கு நாம அவங்களுக்கு மகளாக பிறக்கிறோம். பிறந்ததெல்லாம் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானத்துல வச்சு நாம வழிபாடு பண்ணணும். இல்லைங்களா? தாய் தந்தரையும் சரி, பிராமணர்களும் சரி, பெரியோர்களும் சரி, கண்டிப்பா அதுக்குள்ள மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை எது கொடுக்கறோம்னா நம்மளுடைய குணங்கள் மாறக்கூடாது, நம்மளுடைய செயல்கள் மாறக்கூடாது, புனிதத்தன்மையா இருக்கணும். அதுக்காக தான் சொல்லப்படுது. 15வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। अनुत्वेह करं वाक्यं सत्यं प्रियहितं सयत् स्वाध्यायाप्यसनं सैव वाक्मयं तव उच्यते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. உண்மையாலும் இனிமையாலும் நம்பிக்கை அளிப்பதமான பேச்சு, பிறர் மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்கள் முறையாக உச்சரித்தல் ஆகிய வாக்கின் தவங்களாகும். இப்ப நாம இந்த ஸ்லோகம் படிக்கிறோம், ஆனா அந்த உச்சரிப்பு வந்து கரெக்டா இருக்கணும். இல்லைங்களா? நம்ம அதுக்காக நாம எனக்கு அந்த ஸ்லோகம் படிக்க முடியல அப்படின்னோட கவலைப்பட வேண்டாம். அது நீங்க போக போக அது பகவானுக்கு தெரியும். ஆனா அது முறைப்படுத்தணும். ஒண்ணு. 2வது வந்து பாத்தீங்கன்னா நாம யாருமே வந்து ஏளனம் பண்ணி பேசக்கூடாது. இப்போ ஒருத்தர் வராரு, இவர் சரியில்லாத ஆளுப்பான்னு மனசால நினைச்சாவே போதும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குணம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும். அதே மாதிரி யாருமே துன்புறுத்தாத பேச்சா இருக்கணும். நம்ம சொல்ற வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே துன்புறுத்தக்கூடாது. அந்த துன்புறுத்த வார்த்தைகள் பாத்தீங்கன்னா மோசமான செயல்பாடுல கொண்டு போய் விட்டுரும். அப்ப அந்த செயல் மாத்திரம் கிடையாது, அதோட பலன் வந்து பாத்தீங்கன்னா கருட புராணத்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அதல பாதாளம் தான் நமக்கு அது மோசமான குணம் சொல்லப்படுது. அந்த குணம் வந்து தமோ குணத்துல போய் கொண்டு போய் வச்சிருக்கோம், பைத்தியக்கார குணத்துல போய் கொண்டு வச்சிருக்கோம். யாரையும் வந்து குறை சொல்லக்கூடாது, முக்கியமா குறைன்றது இருக்கக்கூடாது. ஆனா அவன் தவறு சுட்டி காட்டலாம், அவர் தவறு பண்ணியிருக்காருன்னு சுட்டி காட்டலாமே தவிர அவரு இப்பெல்லாம் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு ஆள் இருக்காருன்னா இவரு தப்பு பண்ணிட்டாருன்னா அவர் 24 மணி நேரமும் வருஷம் ஃபுல்லா தப்பான ஆளையே சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு வைசியனா இருக்கான், ஒரு சூத்திரனா இருக்கிறான், ஒரு சத்திரனா இருக்கிறான், திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பக்தியில போயிருப்பான், பகவானுக்கு டைரக்டா போய் அந்த பக்தி கொடுத்துருப்பான். அப்போ எந்த நேரம் மாறுவான்னு சொல்ல முடியாது. அவனுடைய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அவன் மாறுபாடு இருக்கும், இல்லைங்களா? அப்ப யாரையுமே நாம தவறாக எண்ணக்கூடாது. இன்னொன்னு, அந்த விரோதியா இருந்தாலும் சரி, ஒரு அசுர குணத்துல இருந்தாலும் சரி, எந்த குணத்துல இருந்தாலும் அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், இல்லைங்களா? பரமாத்மா இருக்கிறார். சோ அப்ப இருக்கும்போது நம்ம எப்படி யாரை நம்ம தவறா நினைப்போம்? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப நம்ம பேசுற விஷயங்கள், இப்ப வந்து இவரு பாத்தீங்க, யுதிஷ்ட மகாராஜா எடுத்துக்கலாம். யுதிஷ்ட மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா அவரே ஒரு இடத்துல வார்ல நிற்கும் போது அசோத்தாமனே நான் கொன்னதை என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சொல்லிட்டு உண்மையும் சொல்றாரு அந்த நேரத்துல. ஆனா அந்த நேரத்துல துரோணாச்சாரியருக்கு என்ன தெரிஞ்சுன்னா
அந்த இவன் பொய் பேச மாட்டான், உண்மையதான் பேசுவான் யுதிஷ்டன் அப்படின்னு சொல்லிட்டு அது அடுத்த வார்த்தை அவன் சொல்ல வருது. அவரு காது கேட்கல. காது கேட்கலன்னா அவர் என்ன பண்ணாரு, பிள்ளை மேல மோகத்துல இருந்ததுனால இவர் உண்மையை சொன்னதை அவர் காதுல வாங்கிக்கல. ஆனா இவர் உண்மையை சொல்லிட்டாரு. அசோத்தாமன் என்ற யானையை கொன்னதை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு யுதிஷ்டர் சொல்ற இல்லைங்களா? அப்போ அது ஏன் அதுன்னா நம்ம உண்மையை சில நேரத்துல அது புரியாம போறதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி குணங்கள் தான். ரசோகுணம், தமோ குணம். அவர் உண்மையதான் சொல்லியிருப்பாரு, உண்மையாதான் நடப்பாங்க. ஆனா நம்ம குணம் மாறுறதுனால அந்த நல்ல குணம் கூட, நல்ல விஷயம் கூட நம்ம கெட்ட தவறாக போக ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால ரொம்ப இந்த விஷயம் எல்லாம் ரொம்ப மெயின்டா நம்ம படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. 16வது பதம். मन प्रसाद सौम्यत्वं मौनम् आत्म विनिग्रहः भाव संसुद्धि इत्येतत् तपो मानसम् उच्यते. हरे कृष्णा. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்கள் ஆகும் சொல்ல. இப்போ சத்துவகுணத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரூம்ல இங்க கோவில்ல இருக்கிறேன், அதனால இங்க பெங்காலி டீம்லாம் இருக்கிறாங்க. கிளாஸ் எடுக்கும்போது சவுண்டா பேசிட்டு இருக்காங்க. அவங்க சாதாரண ஸ்பீச் அப்படிதான் இருக்கு. சரி, ஓகே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப எந்த விஷயத்திலயுமே நாம திருப்தி இருக்கணும். இப்ப நீங்க ஒரு திருப்தி அடைஞ்சுன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும் தெரியும்னா ஒரு எளிமை கிடைச்சிரும். அப்போ ஒரு சுய கட்டுப்பாடு வந்துடும். எல்லா விஷயத்திலயுமே மௌனமா இருக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுதான் நம்ம முக்கியமானது. அந்த தவங்கள் இதுல ஏதாவது ஒரு குவாலிட்டி நம்ம எடுத்துக்கல, ஏதாவது ஒரு குவாலிட்டி. அப்போ நமக்கு திருப்தி தான் ஒரு முக்கியமான குவாலிட்டி. அது நமக்கு இன்னைக்கு என்ன கிடைக்குது, நம்ம என்ன செஞ்சோம், அதுல திருப்தி அடையணும், ஆத்ம திருப்தி அடையணும். அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப எளிமையா இருக்க ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத விஷயங்கள் பேச மாட்டோம், மௌனமா வந்துருவோம். இந்த சுய கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம தவமா எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 17வது சொல்லுங்க. हरे कृष्णा. श्रद्धया परया दत्तं तपस्तत्रि विदं नरैः अबलाकाङ्क्षिभिर्युक्तैः सात्विकं परिसक्षते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இந்த 3 வகையான தவங்கள் ஜடலாபங்கள் எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் சத்துவகுணத்தை தவங்கள் என்றும் அழைக்கப்படும். இப்ப இந்த 3 வகையான தவங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஜடலாபங்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்ப்பு இல்லாம பரமனை பகவானை திருப்திப்படுத்தணும். அப்போ இப்ப நம்மளோட இப்போ யாத்திரை ஒண்ணு போக போறாங்க. இந்த மாசம் லாஸ்ட்ல கிளம்புறாங்க. நம்ம யாத்திரை ரொம்ப சிறப்பான யாத்திரை. நான் எல்லா யாத்திரையும் போவோம். நான் இந்த யாத்திரை என்னால போக முடியல, கோவில்ல சர்வீஸ்னால இங்க வந்தாச்சு. அயோத்தியா யாத்திரை போறாங்க. ஏன் அயோத்தியா யாத்திரை போறாங்கன்னா நம்ம பாவம் எல்லாம் போக்கணும், ராமபிரானை போய் தரிசிக்கணும், அவரு அந்த இடத்துல வாழ்ந்த இடத்தெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கணும். அது நம்மளுடைய கடமைன்னு நினைச்சிட்டு போறது தவறு இல்லை. இது அவரை போனா கங்கை இருக்கு, யமுனா இருக்கு, 2வது பாத்தீங்கன்னா இமயமலைக்கு போறோம், இவர் ஹரித்துவார் போறோம். இது மாதிரிலாம் போனா அங்க போனா புண்ணிய செயல்பாடு பண்ணும்போது நம்ம கர்மாலாம் அழியும் அப்படின்னு எதிர்பார்த்து போறது பாத்தீங்கன்னா தவறு. இது என்னுடைய கடமை, என்னுடைய தர்மம், இது நான் அந்த இடத்துக்கு போகணும். புனிதமான இடம், பகவானுடைய கால்பட்ட இடம், பகவான் லீலை பண்ண இடம். இந்த இடத்துல நான் போய் தரிசிக்கணும்னு நினைச்சு போறோம். அது நம்மளுடைய தவங்கள். அது அந்த மாதிரி செயல்படணும். இப்ப பரிகிராமம் போடுவாங்க, நம்மளுடைய கோவர்த்தன மலை பரிகிராமம் போடுவாங்க, வருஷம் போவாங்க. அந்த சங்கத்துல நீங்க சேர்ந்துங்க. பிருந்தாவன பரிகாரம் பண்ணுவாங்க, மாயாப்பூர் பரிகாரம் பண்ணுவாங்க. ஸோ அங்கெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. மோகமே வராது, நமக்கு அந்த மோகமே வராது. ரொம்ப அழகா திருப்தியா செயல்படும். இதெல்லாம் தவங்கள், இதெல்லாம் சத்துவகுணத்தோட செயல்பாடு சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 18வது பாதம். सत्कारमान पूजार्थं तवोतम्बेन सैवयत् क्रियते तत्तिह प्रोक्तं राजसं चलम् अध्रुवम्. हरे कृष्णा. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரசோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகிறது. இவை சஞ்சலமானது, தற்காலிகமானதாகும். மானம், மரியாதை இல்லையா? இப்ப மானம் இப்ப யாருக்கா நம்ம ஒருத்தர் டெய்லி விஷ் பண்ணிட்டே இருக்கிற, நம்ம அடிக்கடி சொல்றதுதான் இது. விஷ் பண்ணிட்டே ஒரு நாள் விஷ் பண்ணல நம்ம என்ன நினைப்போம், ஏன்ப்பா டெய்லி அவர் வணக்கம் சொல்லுவாரு, இன்னைக்கு ஏன் சொல்லவே இல்லை அவரு
அப்படின்னு நம்ம ஒரு இது இருக்கும் இல்லைங்களா? நமக்கு இந்த மரியாதையை செலுத்தலையே அவர் இன்னைக்கு அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அது எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அவரு சல்யூட் அடிச்சாருன்னா ஓகே, நம்ம அது உள் வாங்கிட்ட பிறகு பாத்தீங்கன்னா நமக்கு அது பிரச்சனை தான் வரும். அவருடைய வழி அவர் செய்யறாரு, சரி ஓகே, இன்னைக்கு அவர் செய்யலையேன்னும் போது நமக்கு ஒரு ஏக்கமா இருக்கும் இல்லைங்களா? அந்த மானம், மரியாதை இதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்காம இருக்கணும். ஆனா எதிர்பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ரசோகுணம். செக்யூரிட்டி டெய்லி சல்யூட் அடிப்பாரு, இன்னைக்கு அடிக்கவே இல்லையா, ஏன் அடிக்கல அப்படின்னு ஆபீஸ்ல போய் சரி, அங்க போய் ஆபீஸ் திரும்பி வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வர வரைக்கும் திரும்பி பாக்குற வரைக்கும் அந்த குணம் இருக்கும். அப்ப அந்த குணம் என்ன கவனித்தோம்னா ஆபீஸ் வரையும் ஒழுங்கா கவனிக்க முடியாது, வெளியே போற விஷயங்கள் எதுவுமே செயல்பட முடியாது. அப்ப ரசோகுணம் எப்படி இருக்கும் பாருங்க, நமக்கு தப்பு தப்பா தான் செயல்படும். ரொம்ப சஞ்சலமானது, தற்காலிகமானது அது செயல்படும். 19வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। मूढग्रहाण आत्मनः यत्पीडया क्रियते तपः परस्योत्सादनार्थं वा तत्तामसम् उदाहृतम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காக, துன்புறுத்துவதற்காக அல்லது தன்னை வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவறு தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா மோசமான குணம். இது தமோ குணம். ஒருத்தனை வந்து எப்படியாவது ஒரு சித்திரவதை பண்ணணும், அவனை இது பண்ணணும். இப்ப வந்து துரியோதனன் என்ன பண்றான், இந்த நாள்ல வார் வச்சா நல்லா இருக்குமா, இந்த நாள்ல வந்து வார் பண்ண போது அவனை அடிக்கிறதுக்கு என்ன மாதிரி செயல்படலாம், இந்த மாதிரி குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அவன் ஆக்சுவலா வந்து சத்துவ குணமும் இருக்கு யாருக்கு, துரியோதனன் கிட்ட. ரசோகுணமும் இருக்கு, தமோ குணமும் இருக்கு அவங்க கிட்ட. தன்னுடைய மனைவி பிள்ளைகிட்ட இருக்கும்போது சத்துவ குணமா இருப்பான். அரசாட்சி கிட்ட வரும்போது பார்த்தா ரசோகுணமா போயிடுறான். அதே எதிரிகிட்ட வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல செயல்படுறான். அப்போ அவன் எப்படிப்பட்ட நிலையை பாருங்களேன், அவன் சுத்த சத்துவத்துக்கு வரவே முடியாது. சுத்த சத்துவம் தன்னோட மனைவி பிள்ளைகள்னு வரும்போது பாத்தீங்கன்னா சாத்வீகமா செயல்படணும் நினைக்கிறான். அப்ப அது எவ்வளவு பேர் முட்டாள்தனம். அதுவும் கிடையாது, தன்னுடைய பிள்ளைகள்கிட்டையும் சரி மனைவிகிட்டையும் சரி அதுலயும் எதிர்பார்ப்பு அவனுக்கு இருக்கு. அவனுக்கு அதுலயும் மோகத்துல போறனால்தான் சத்துவ குணத்திலே இருக்கிறான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுவா பதம் மாதாஜி. साधव्यम् इति यद्दानम् दीयतेऽनुपकारिणे देशे काले च पात्रे च तं दानं सात्विकं स्मृतम्। हरे कृष्णा। பலனை எதிர்பார்க்காமல் கடமை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப சத்துவகுணம், அதாவது இப்ப நான் நிறைய பேர் வந்து நம்ம 3வது படிச்சோம், இதை பத்தி நிர்கமா பத்தி படிச்சோம் இல்லைங்களா, தானத்தை பத்தி. இதுதான் தானத்தை பத்தி முக்கியமா சொல்லி ஆகணும். நிறைய பேருக்கு வந்து தானம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வரவங்க போறவங்க எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. 10 ரூபா கொடுக்குறது, 5 ரூபா கொடுக்குறது, 2 ரூபா கொடுக்குறது, கையில என்ன இருக்கோ அதில் கொடுக்குறாங்க. தப்பு இல்லை. பட் அந்த பொருளா பணமா கொடுக்க கூடாது, பணமா கொடுக்க கூடாது. அவங்களுக்கு ஏதாவது உணவு பண்ணி கொடுக்கலாம், இல்ல ஹோட்டல்ல கொண்டு போய் வாங்கி கொடுக்கலாம். சோ இந்த மாதிரி உணவு மட்டும் கொடுங்க, கையில பொருளை கூட கொடுக்காதீங்க. ஏன்னு சொல்றேன்னு வச்சுங்களேன், இப்ப நீங்க ஒரு ஆளு கிட்ட ஒரு 50 ரூபா கொடுக்குறீங்க, ஒரு 10 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், அது 4 பேர்ட்ட சேர்ப்பாரு அவர். சேர்த்துக்கிட்டு 4 பேர் சேர்க்கணும். நம்ம கிட்ட வாங்கின 10 ரூபா வச்சுங்களேன், அந்த 10 ரூபா வச்சுக்கிட்டு ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள், சமுதாயத்துக்கு எதிர்மறையான விஷயம், சிகரெட் பிடிக்கிறது, அதாவது அதை வச்சு ஏதாவது ட்ரிங்க்ஸ் பண்றது, அதை வச்சு தவறான வழியில அந்த பணத்தை அவர் செலவு பண்ணாருன்னு வச்சுங்களேன், அவரு அதுக்கு பாவம், அந்த பாவத்தை அனுபவிக்கிறாரு. அந்த பாவம் பார்த்தீங்கன்னா முழு பாவம் அவருக்கு கிடைக்குது. அதுல வந்து சரி பாதி நமக்கு வந்துடும். யாருக்கு? தானம் கொடுத்தவருக்கு. ஏன்னா அவன் காரியம் பண்ணிட்டான். அது காரணம் யாரு? நாம தான். பணம் கொடுத்தவன் தான் காரணம். பணத்தை கொடுத்தனால்தான் அந்த காரியம் பண்றான். பணம் கொடுக்காம இருந்தீங்கன்னா அந்த காரியம் பண்ண போறது கிடையாது. அப்ப உங்களுக்கு அந்த அந்த எதிர்மறையான செயல் வராது இல்லைங்களா? அதனால வந்து தானம் கொடுக்குறது தவறு இல்லை. ஆனா இடம் பொருள் ஏவல் அதை பார்த்து நம்ம தானம் கொடுக்கணும். இது 3 கதையே சொல்லலாம். இதுக்கு இடம் பொருள் ஏவலுக்கு 3 கதையே சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான கதை அது. ஆனா இப்ப டைம் இருக்காது நம்ம படிக்கிறதுலாம். ஒரு ஸ்லோகத்துக்கும் ஒரு கதை இருக்கு. ஸ்ரீமத் பாகவத்துல இருந்து அழகா சொல்லலாம். அவ்வளவு விஷயங்கள் சாராம்சம் இருக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அப்ப நாம கொடுக்கிற தானம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா பொருளா கொடுக்காதீங்க. இப்போ எக்ஸாம்பிள் இன்னொன்னு சொல்றேன் பாத்தீங்களா, நீங்க தவறாக எடுத்துக்க போறீங்க. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு வீடு வச்சு, ஒரு 2 பிள்ளைகள் இருக்காங்க, 2 குழந்தைங்க இருக்காங்க, 2 குழந்தைங்க ஒரு வீடு வந்து எழுதி வச்சிருவோம். எழுதி வச்சிட்ட பிறகு சரி ஓகே, நம்ம அடுத்த நம்ம தலைமுறைக்கு அதுக்கு ஒரு சொத்தை கொடுக்குறோம், தப்பு இல்லை. ஆனா அந்த சொத்தை ஒரு பெரிய பையன் என்ன பண்றாரு, தவறான வழியில போய் அதை வந்து பாடு பண்ணிட்டாரு. அதனால நிறைய பாவங்கள் வந்துடுச்சு.
பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா அந்த பாவம் வந்து பாத்தீங்கன்னா நாம எந்த இடத்துல சொர்க்கத்துல போனாலும் சரி, பகவானுடைய லோகத்துக்கு போனாலும் சரி, அந்த பாவம் பின்னாடி வரும். இது நான் சொல்லல, கருடபுராணம். தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட வந்து சொத்து எழுதல கூட சரி, அதுலயும் அந்த தானம் கொடுக்கும் போது சரி பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அந்த குழந்தைகளுக்கு அந்த தவறு செய்யாம இருக்கணும்னா அதுங்களுக்கு என்ன பண்ணணும்? அந்த குழந்தைங்க ரொம்ப அழகா வேதத்தை கத்துக் கொடுக்கணும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா யார்கிட்ட எப்படி பேசணும், இதெல்லாம் கீதை மூலியமா அவங்க உணர வைக்கணும். உணர வச்சு அப்போ அந்த தொழில் சம்பந்தமா செய்யும் போது அந்த அந்த சொத்தை வந்து பாழ் பண்ண மாட்டாங்க, நல்வழியில செலவு பண்ணுவாங்க, நல்ல வழியில அவங்க சாத்வீகமா செயல்பட பண்ணுவாங்க. சரிங்களா? தானம் கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வாங்குறவனும் அதுக்கு தகுதியா இருக்கான்னு பார்க்கணும், கொடுக்கறவனும் அதுக்கு தகுதியா இருக்கணும். அப்பதான் தானம் கொடுக்கணும். இப்போ ஒரு பகவத்கீதை புக்கு இந்த படத்துல பார்த்துட்டு இருக்கீங்க, புக்கு பகவானுடைய வேதங்கள் புக் இருக்கு. இதை ஒருத்தவங்க தானம் கொடுக்குறோம்னா அதை வாங்குறவரு அதுக்கு படிக்கிற நாலேஜ் பர்சனா இருக்கு. அதை படிக்கிறவங்க சும்மா படிக்க தெரியாதவங்க, படிக்க தெரியாத இல்ல, அதை பத்தி நாலேஜே இல்லாம கொடுத்தீங்கன்னா கூட கால நேரம் தான் வேஸ்ட். அந்த புக்கோட மதிப்பு தெரியாத ஆட்களை போய் கொடுத்தீங்கன்னா அதை அவங்க படிக்கவும் மாட்டாங்க, தூக்கி எங்க பரணில போட்டுருவாங்க, வச்சிருவாங்க. அதை படிக்கிறவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க அதை கொடுத்தீங்கன்னா அதை வந்து பயனடைவாங்க. பயனடையும் போது அவர் இன்னொரு ஆள் சொல்லிக் கொடுப்பாரு, இன்னொரு நாள் சொல்லிக் கொடுப்பாரு, இப்படி போவோம் இல்லைங்களா? பயனற்ற ஆளுகளுக்கு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா தானம் வந்து பாத்தீங்கன்னா சரியில்லாதது, ரசோகுணத்துல தான் கொண்டு போய்விடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 21வது பதம் மாதாஜி. यत्तु प्रतियुपकारार्थं बलम् उद्दिश्य वा पुनः तीयते च परिक्लिष्टं तद्दानं राजसं संवृतं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிரதி உபநத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரசகுணத்தில் இருப்பதாக கூறப்படும். இப்ப இந்த மாதிரி குணங்கள், இப்ப வந்து ஒரு கோவில்ல ஒரு யாகம் நடத்துறாங்கன்னு வச்சுங்களேன், உடனே பாத்துக்கிட்டு எப்பா நான் கோயிலுக்கு 1 லட்ச ரூபாய் யாகம் நடத்துறதுக்கு 1 லட்ச ரூபாய் தானம் கொடுக்குறோம்ப்பா அப்படின்னு கொடுப்பாங்க. கொடுத்துக்கிட்டு அதை வாங்கிக்கிட்டு அர்ச்சகர் அப்படி அந்த கோயிலோட தர்மத்தை வாங்கிட்டு திரும்பத்துல பாத்தீங்கன்னா அவர் கோவில்ல அவ்வளவு பெரிய பேனர் வச்சிருவானுங்க. வச்சு விட்டுருவாங்க. அந்த அவர் பணம் வாங்குறத போட்டோ பிடிச்சி உடனே டக்குன்னு ஒரு பேனர் வச்சிருவாங்க. இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரசோகுணம். இப்ப பாருங்க, எப்படி ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு அது அவங்களே பாவம் ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கிறாங்க, குடும்பத்தை வச்சுக்கிட்டாரு. அவருக்கு என்ன பண்ண காய்கறி ஏதோ கொடுக்குறாங்க பேக், அதை வந்து இது மாதிரி போட்டு மொபைல்ல போட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு அது 4 பேருக்கு லைக் பண்றாங்க. இது எல்லாமே வந்து ரசோகுணம். இந்த கையில கொடுக்குறது அந்த கையில் தெரியக்கூடாது, அந்த மாதிரி தானங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 22வது பதம் மாதாஜி. हरे कृष्णा. अदेशकाले यद्दानम् अपात्रेभ्यः सतीयते अस्कृतम् अवज्ञातं तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्णा. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவன மரியாதையின்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகிறது. அப்ப தமோ குணத்துல உள்ள செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க. அவங்களுடைய இது வந்து ஒரு முறையற்ற காலம், அதாவது பாத்தீங்கன்னா இந்த நேரத்தை தான் கொடுக்கணும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி இந்த இடத்துல தான் கொடுக்கணும்னு ஒண்ணு சொல்லுது. அது அந்த நபர் வாங்குற நபர் தகுதியா இருக்கான்னு பார்க்கணும். தகுதியற்ற நபர் கொடுத்தோம்னா அப்போ வந்து அந்த விரயம் தான், கால நேரம் விரயம். அவர் கொடுக்குற அந்த பணமும் அது பாழ்தான் ஆகும். ஏதோ அந்த பணமோ பொருளோ ஏதோ ஒண்ணு அது வீணாதான் போகும் இல்லைங்களா? அப்ப அந்த குணத்துல தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகிறது. ஓம் சத்து பத்தி நம்ம படிக்க போறோம், முடிவை படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 23வது பதம். ओम तत्सत्ति निर्देशो ब्रह्मणस्त्रिविध संहृत ब्राह्मणास्तेन वेदाश्च यज्ञाश्च विहिता पुरा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்திலோ, அதாவது ஆரம்பத்தில் ஓம் தத்சித் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்கு உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்ட சொற்களும் வேத மந்திரங்கள் உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்கள் உச்சரிக்கப்பட்டன. ஒரு பிராமண குவாலிட்டியில உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, அப்படி அதே மாதிரி வேதங்கள், இந்த மாதிரி உபநேசங்கள் இதெல்லாம் படிக்கும் போது இந்த ஓம் சத்து நம்ம சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிச்சு எடுக்கணும். அதே மாதிரி இந்த கிளாஸ் முடியும் போது இப்ப நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, கேட்குறீங்க, அதை பாக்குறீங்க, படிக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்க ஆரம்பிக்கும் போது நீங்க உங்களுடைய நீங்களே ஸ்பீச் கொடுக்கணும், சொல்லணும். ஓம் சச்சித் சொல்லி பகவானை சொல்லிட்டு நம்ம அந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு வச்சுக்கலாம். ரொம்ப அழகா வந்து அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும்.
வைப்ரேஷன். அந்த ஓம்ல இருக்க உங்களுக்கு தெரியும் ஓம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு தாரக மந்திரம் அது இல்லைங்களா. அதே மாதிரி தத்து அப்படின்னா இப்ப அதை பத்தி விளக்கமா கொடுக்க போறார். இது வந்து ஒரு பிராமணராக உச்சரிக்கப்படுகிற வார்த்தைகள். இது பிராமணம் மட்டும் இல்ல, எல்லாருமே படிக்கலாம், எல்லாருமே சொல்லணும் அது ஆக்சுவலா. பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. ஓம் பத்தியில போடுற 24 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. तस्मात् ओम इत्युदाहृत्य यज्ञदान तपक्रिया प्रवर्तन्ते विधानोक्ता सततं ब्रह्मवादिनाम्. हरे कृष्णा. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓன்பின் தொடங்குகின்றன. அப்போ இந்த யாகங்கள் பாத்தீங்கன்னா சாஸ்திரம் அதுதான் சொல்லப்படும். எந்த காயத்ரி மந்திரம் சொன்னாலும் சரி, எந்த மந்திரம் சொன்னாலும் அந்த ஓம் சொல்லி ஆரம்பிக்கதான் பார்த்தீங்கன்னா அது பூர்ணம் அடையும். சில பேர் காயத்ரி மந்திரம் சொல்லுவாங்க, சில பேர் இது பண்ணுவாங்க. பாத்தீங்கன்னா இந்த ஓம் சொல்ல மாட்டாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது. இந்த ஓம் தத் சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த எந்த ஒரு இதுவுமே அந்த தேவர்களும் சரி அதை வந்து சாந்தம் அடைவாங்க. அதுக்குள்ள பலன் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 25 மட்டும். तत्इत्यन विसन्ताय फलं यज्ञदभक्रियाः दानक्रियाश्च विविधा क्रियन्ते मोक्षकाङ्क्षिभिः. हरे कृष्णा. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம், தவத்தின் தத் என்றும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்கள் நோக்கம் பௌதிக பந்தத்தில் விடுபடுவதாகவும் சொல்லப்படும் இல்லைங்களா. அதாவது ஒரு எதிர்பார்ப்பு. இப்ப ரசோகுணத்துல என்ன பண்ணோம், ஒரு பலனை எதிர்பார்த்து செயல்படுறாங்க. அப்ப அந்த குணத்துக்கு தர மாதிரி இருக்கும் இல்லைங்களா. இப்ப பலனை எதிர்பார்க்காம செய்வோம். ஒரு பிராமணன் அப்படித்தானே இருப்பான். ஒரு பிராமண குவாலிட்டி அப்படித்தான், எதிர்பார்ப்பு இல்லாம செயல்படுறதுதான் ஒரு பிராமண குவாலிட்டி. அப்ப பல்வேறு வகையான யாகம், தவம், தவத்தின் தத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். அத்தத்துன்றது அந்த உச்சரிப்புல நமக்கு இருக்காது இல்லையா. அதுல வந்து 4 விதமான கோர்கள் இருக்கு. அது வந்து லெவல் 2ல வாங்க, அதை பத்தி விரிவா படிக்கலாம். இப்ப நமக்கு நேரம் இல்ல, ஒரு 3 நிமிஷம் தான் இருக்கு. 26, 27 மட்டும். सद्भावे साधुभावे च सत्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तदा सत् पार्थ युज्यते यज्ञो तपसि दाने च सत्सिति सोच्यते कर्म सैव तत्तद्दीयं सत्येत्येवाभिधीयते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மை. இது சத் என்னும், அதாவது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. தாவின் மைந்தனி அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் பரமபுருஷ திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த ஓம் சத் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அதோட பலன் நாம ரொம்ப அழகா நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இதுக்கு ஒரு ஸ்டோரி கூட இருக்கு. இந்த 3க்குமே, இந்த ஓமுக்கும் சரி, தத்துக்குன்றது சரி, இது 3த்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி மூலியமா சொல்லணும். நாரத முனியே அது விளக்கம் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்கும் அதெல்லாம் படிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. 28வது பதம். ஹரே கிருஷ்ணா. மற்றும் अश्रद्धया हुतं सत्तं तपस्तप्तं हृतं च यत् असत्युच्यते पार्थ न स तत्प्रेत्य नो हि इह. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. தாவின் மைந்தனின் பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்கள், தவங்களும், தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும் இப்பிறவிலையோ மட்டுமின்றி அடுத்த பிறவிலும் பயனற்றவை. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அசத்துல செய்யற செயல் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறவி மாத்திரம் இல்லை, அடுத்த ஜென்மத்தோட பயனற்றதுதான். அது உபயோகமற்ற செயல்தான். அந்த பிறவி கூட வந்து நம்ம ஏதோ ஒரு ஒரு என்ன பாவ புண்ணியம் தகுந்த மாதிரி உடல் கிடைக்கும். நமக்கு மனுஷனா கிடைக்கிறோம், அடிமை ஏதோ ஒண்ணு கிடைக்கும், உடல் கிடைக்கும். ஆனா அந்த பிறவி கூட அது வந்து பயனற்ற செயல்தான். ஒரு பிராமண கோட்டில பிறந்தா கூட சரி, அது பயனற்றதான். அசத்துல என்னைக்குமே செய்யக்கூடாது. அது என்ன சொல்ல வருது, பரமன் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் தானம், யாகங்கள், தவங்கள் 3மே வந்து நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தாதான் செய்யணும். நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா அது அசத்துல போய் தான் முடியும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. நம்ம இது வரைக்கும் ரொம்ப அழகா 28வது பதம் வரைக்கும் படிச்சோம். நாளைக்கு நம்ம ரூம்ல இருந்து, ஆபீஸ் ரூம்ல இருந்து பண்ணலாம். இது நான் வந்து படுக்கிற ரூம், இது எல்லாமே வந்து ஒரு ரூம்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூம்ல வந்து நான் தெரியாம கிளாஸ் எடுத்துட்டேன் நான். நாளைக்கு அந்த ரூம்ல எடுப்போம், ரொம்ப ஃப்ரீயா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம என்னென்ன படிச்சோன்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம். பகவான் கிட்ட அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகான தத்துவத்தை பத்தி கேட்கிறார். எந்தெந்த குணத்துல எப்படி செயல்படுவாங்க, அதாவது
சாஸ்திர விதிகளை செயல்படாம செய்கிற செயல் எந்த குணத்துல போகும் கேட்கிறார். அதுக்கு 2ல இருந்து 22 பதம் வரைக்கும் அது தானத்தை பத்தியும் நம்பிக்கை வழிபாடை பத்தியும் உணவு பத்தியும் இது மாதிரி மொத்தம் 7 விதமான செயல்பாடு நம்ம 22வது பதம் வரைக்கும் பார்த்தோம். ஓம் சத்து என்ற பந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகா நம்பலாம். அசத்தை பத்தி நம்ம 28வது பதத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகவான் வந்து முடிவுரை கொடுக்கிறார். பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அத்தியாயம் அது. நம்ம வந்து ரொம்ப அழகா படிக்கலாம், நிறுத்தி நேராக படிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் லேட்டா கூட ஆகும். அதனால கொஞ்சம் பொறுமையா நின்று நாளைக்கு நம்ம அந்த முடிக்கிறோம். நாளைக்கு முடிக்கும் போது சங்கல்பம் எடுத்துப்போம் எல்லாருமே சேர்ந்து. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருஷ்ண வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.